ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஆர் லைஃப் ஸ்டைல். நீ பட்டர் நான் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. சுடு தண்ணி எடுத்துக்கணுங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருக்கணுங்க. அதில் சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும், ஈஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு கலந்து விட்டுக்கணுங்க, ரெண்டும் ஆக்டிவேட் ஆகிறதுக்காக. நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டா ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது மைதா மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. சால்ட்டு போடணும். அதில் சால்ட்டு ஆயில் கொஞ்சம் போட்டுக்கணும். ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சிடணுங்க. அந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு, அதை எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா பிசையணும். எண்ணெய் மேலே கொஞ்சம் தடவி விட்டுட்டு மூடி வச்சிடணும். இதை பன்னீர் பட்டர் மசாலா செய்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். தக்காளி நமக்கு தேவைக்கேற்ப வெங்காயம் தக்காளி போட்டுக்கணும். போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கணும். இதில் கடாய் வச்சுட்டு வெண்ணெய் போடணும். வெண்ணெயோட கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணுங்க. வெண்ணெய் கொஞ்சம் உருகினதுக்கப்புறம் லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை 3 போட்டு வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிடணும். நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி போட்டு மிக்சியில் அடித்து அதை எடுத்து ஊற்றி நல்லா வதக்கிடணுங்க. நல்லா வதக்கி விட்டுடணும். சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கோங்க, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் தேவைக்கேற்ப போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடணும். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க கரம் மசாலா. போட்டு நல்லா கிளறி விடணும். கிரேவியாக ஆயிடுச்சிங்க. இப்போ பன்னீர் கட் பண்ணி எல்லாத்தையும் அதில் போட்டுக்கணும். போட்டு கிளறி விடணும். நல்லா தொக்காயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுணும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செம டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி போட்டணும் அதில். அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இப்போ பட்டர் நான் செய்துக்கலாங்க. மாவு நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சி. எப்படி நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், உருண்டை எடுத்து திரட்டிக்கணுங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் திரட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே தோசை கல்லில் போட்டு எடுக்க வேண்டியது தாங்க.
நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கணுங்க, அப்போ தான் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ரெடி. பட்டர் நான் எப்படி உப்பி வருது பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சா தான் இப்படி நல்லா உப்பி வரும். பட்டர் தடவிடலாங்க அது மேலே. பட்டர் நான் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.